குரோம்பேட் வழியாக போயிட்டு இருந்தோங்க. செம்ம ஹெவி டிராஃபிக். அந்த பிரிட்ஜில் ஏறி போயிட்டு இருக்கும்போது வண்டி அப்படியே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி போயிட்டு இருந்தது. அப்போ தான் பார்த்தோம் கீழே வந்துட்டு பூர்விகா வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓப்பனிங் பண்ணுறதுனால வந்துட்டு பிரம்மாண்டமான எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறோன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி என்னடா ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் விசிட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸுங்க. பயங்கரமான சூப்பரான டிஸ்கவுண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. உள்ளே என்டர் ஆகும்போதே மொபைல் ஷோரூம் தான் இருந்தது. எப்பா இதுக்குள்ளே வந்துட்டு நம்மளால் நிற்க கூட முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. நம்ம டேரெக்டாக வந்துட்டு மேலே ஹோம் அப்ளையன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நம்ம சென்னையில் இதுதான் செகண்ட் பிளேஸாக. ஃபஸ்ட்டு வந்துட்டு கோடம்பாக்கத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுனால குரோம்பேட்டில் வந்துட்டு இப்போ ஹோம் அப்ளையன்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னடா எங்கள் வெரைட்டிஸ் வந்துட்டு பயங்கர செட்டிங்ஸ்லாம் செம்மையாக இருக்கே, பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நிறைய டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத எங்களால் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம், நாங்கள் காமிக்கிறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இங்கே என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு பொருள் பூர்விகாவில் வந்து ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்திங்கனாலுமே அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்ஸ் வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. எம்ஆர்பி ரேட்டு ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் பட் பூர்விகாவோட ஓப்பனிங் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் நல்லா அதிகமான ரேட் உள்ள பொருள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அதாவது 3000, 4000, 5000 இன்க்ளூடிங் 10,000 வரையும் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பயங்கரமான ஆஃபர் தான் எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு யாருக்காவது நியர்பையில் உள்ள குரோம்பேட்டுக்கு நியர்பையில் உள்ளவங்க யாராவது நீங்கள் ஹோம் அப்ளையன்ஸ் ஏதாவது வாங்கணுன்னா பூர்விகாவில் போயிட்டு தாராளமாக விசிட் பண்ணி பாருங்கள். வாஷிங் மிஷின்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப டிஸ்கவுண்ட்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட 7,000, 8,000 வரையும் டிஸ்கவுண்ட் சேல் போட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட் லோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா 10,000, 13,000 வரையும் டிஸ்கவுண்ட்ஸ் இருந்தது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து என்னால் ரேட் வந்து பார்க்க முடியல. ஏன்னா பயங்கர பிரம்மாண்டமாக லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டிருந்தாங்களா, பயங்கரமாக கிளார் அடிச்சது. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் போய் பார்க்கணுன்னா டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டு கூட நம்ம தீபாவளி சேலில் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். இது இல்லாமல் ஓப்பனிங் செரிமனியில் வந்து பார்த்திங்கன்னா லாட்ஸ் போடுறாங்களாம். 50 மெம்பர்ஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. லக்கி பர்சன்ஸ் யாரோ அவங்களுக்கு வந்துட்டு காரு, பைக்கு அந்த மாதிரி சம்திங் ஏதோ கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது விசிட் பண்ணணுன்னா நீங்கள் நியர்பையில் இருக்கிறவங்க போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
பேசிக்காக இங்கே 300-400லேருந்து ஆரம்பித்து 1,50,000 வரையும் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,50,000 வரையும் இருக்குது. ஸோ பயங்கர எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான ஹோம் அப்ளையன்ஸுமே இங்கே இருக்குங்க. சின்ன சின்ன பொருள்லேருந்து ஆரம்பித்து பெரிய பொருள் வரையுமே இருக்குது. மிக்ஸி, கிரைண்டரு, அதுக்கப்புறம் இண்டக்ஷன்ஸு, ஓவன், இந்த மாதிரி எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. பீட்டர்லாம் இருக்குது, குக்கர்லாம் இருக்குது. ஸோ எல்லா வகையான பொருளுமே இருக்குது வித் ஆஃபரோட, டிஸ்கவுண்ட்டோட. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா, அதுவும் வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டில் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது ஆரம்பித்தது. யாருக்கும் தெரியும், அவங்க லாட்ஸ் போடுற லக்கி பர்சன் நீங்களாக கூட இருக்கலாம். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.